இழுக்கிறது, முறுக்கிறது, திருப்பறதுன்னா ஹேர் டேமேஜ். இந்த ஹேர் டேமேஜ் கவலைய டவ் கிட்ட விடுங்க. பார்வையில் பட்டால் விலக்கிவிடு. கையால் திருக்கி கட்டிவிடு. வலிமையானவள் என்று காட்டிடு. பின்னல் பற்றிய கவலையை எங்களிடம் விட்டுவிடு. இப்பெல்லாம் இழுத்தல், மடித்தல், முறுக்குதல் உங்க முடி என்னெல்லாம் சகிச்சுக்குது. அதனால தான் டவ்வின் மாய்ஸ்சரைசிங் மில்க் மற்றும் கெரட்டின் ஃபார்முலா தரும் டேமேஜிலிருந்து பாதுகாப்பு. எனவே முடி பற்றிய கவலையை எங்களிடம் விடுங்கள். டவ் இன்டென்ஸ் ரிப்பேர்.